சொல்ல விரும்புகிறேன். அதாவது டுடே we are going to look about the வெல்டிங். வெல்டிங்கில் பல வகையான வெல்டிங் இருக்குது. இதை நாங்கள் புறவு படிப்போம். இப்போ நாங்கள் இந்த ப்ராக்டிக்கலோடு இருக்கிறபடினால நான் ஒரு முக்கியமான விடயங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பில்டிங்கில் பல வகையான வெல்டிங் இருக்குது. நீங்கள் ரோட்டாவில் போக்குள்ள பார்த்தா தெரியும். அந்த கராச்சியில் வச்சு ஒட்டுவாங்க, கேட் ஒட்டுவாங்க. இப்போ துண்டு ஒட்டுவோம் மட்டும் ஒட்டி கொண்டு தருவாங்க. அதை வந்து சொல்கிறவங்க வந்து எலக்ட்ரிக் ஆக் வெல்டிங். எலக்ட்ரிக் ஆக் வெல்டிங் அதை சொல்கிறேன் என்றால் மின்பில் ஒட்டுதல் முறைமை. மின்பில் ஒட்டுதல் முறைமை சொல்லுவாங்க. வெல்டிங் என்னென்னா ரெண்டு பொருட்களை இணைக்கிறது தான் வெல்டிங். வாட் இஸ் வெல்டிங்? இட்ஸ் எ ஜாயினிங் ப்ராசஸ். ஒரு கம்பை இன்னொரு கம்போட வச்சு கட்டுறதும் வெல்டிங் தான். ஆனால் அதை நான் சொல்லப்போல கைரால கட்டுறது அதுவும் ஜாயினிங் தானே. இப்போ ஜாயினிங்கில் கணக்கு இருக்குது. ஸ்க்ரூ போடுறது, ஸ்க்ரூவிங், லேப்பிங், ஓகே, கம், அட்ஹெசிவ் கம் போட்டு ஓட்டுறது எல்லாம் வந்து என்ன ஜாயினிங் ப்ராசஸ். இட் இஸ் some sort of the manufacturing process. In the manufacturing process, there are a lot of processes: primary shaping process, secondary shaping process, heavy finishing process, joining process. இதெல்லாம் சொல்ற process, manufacturing, production. விளங்கானி அதில் ஒன்று தான் மின்பில் ஒட்டுதல் முறைமை, எலக்ட்ரிக் ஆக் வெல்டிங். அந்த எலக்ட்ரிக் ஆக் வெல்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் புறவு பார்ப்போம். அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்கு. என்ன டிரான்ஸ்ஃபார்மர்? அதில் வந்து 2 டெர்மினல் இருக்கு. அந்த டெர்மினலில் 2 வயர் வரும். அந்த 2 வயரில் ஒரு வயர் என்ன ஒட்டுற அந்த கேட் ஒட்டுறா கேட்டில் வைப்பாங்க. மற்ற இதில் வந்து வெல்டிங் ரோட்ஸ் போடக்குள்ள என்ன செய்யமாட்டா அந்த பொருளுக்கும் வெல்டிங் ரோட்டுக்கும் இடையில் ஒரு அழுத்தம், உயரழுத்தம் தூண்டப்பட்டு அதில் என்ன வந்து அந்த குச்சி வந்து உருகும். அதில் வந்து நம்பர் 12 நம்பர் 10 பல குச்சிகள் இருக்கு. நாங்கள் அது வந்து எலக்ட்ரிக் ஆக் வெல்டிங், மின்வேல் ஒட்டுதல் முறைமை பார்ப்போம். ஆனால் நம்ம இந்த ஏசிக்கு அதுவும் கணக்கரிக்கு. ரெண்டாவது ஒக்சி அசெட்டிலின் ஒட்டுதல் முறைமை, oxyacetylene welding. The second one is the oxyacetylene welding. The first one is the electric arc welding. oxyacetylene welding அதான் நமக்கு தேவை. செப்பு குழாய்களை ஒட்டுதல், அலுமினியம் குழாய்களை ஒட்டுதல். அப்ப அதுக்கு வந்து என்ன வேணும்? oxyacetylene welding. அதான் இப்ப நாங்க பார்க்க போறோம். நம்முடைய ஏசி, it is related to the AC. Why? We are doing some welding process for the copper tube. Okay? ஆகவே நாங்கள் அதை யோசிச்சு பார்க்க போறோம். அது என்ன? இன்னும் பல ஒட்டுதல் முறைமைகள் இருக்கு. டிக் வெல்டிங், டங்ஸ்டன் இனர்ட் கேஸ் வெல்டிங், மிக் வெல்டிங், மேக்னீசியம் இனர்ட் கேஸ் வெல்டிங், பல்ஸ்மா ஆர்க் வெல்டிங். இப்படி எல்லாம் பல வகையான வெல்டிங்கள் எந்தெந்த இடத்துல கப்பல் ஓட்டுறது, ஏரோப்ளைன் ஓட்டுறது, விளங்கானி நுண்ணியமானதுக்கெல்லாம் பயன்படுத்துற வெல்டிங் எல்லாம் இருக்கு. Basically the welding process is the joining process. We are joining the material, 2 materials or 2 pipes. Therefore, the first welding is the electric arc welding. The second one is the oxyacetylene welding. The third one is the TIG, thick welding, tungsten inert gas welding. Other one is the MIG welding, magnesium inert gas welding. Other one is the Falsma arc welding. These are the welding. அப்போ நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் என்னது வந்து oxyacetylene welding. oxyacetylene welding, oxyacetylene. என்ன oxyacetylene weldingடா? அங்கே 2 வகையான வாயுக்கள் பயன்படுத்தப்படுது. We are using 2 gases. One is oxygen, other one is acetylene. ஒன்று வந்து 2 வகையான வாயுக்கள் பயன்படுத்துகிறோம். ஒன்று oxygen, மற்றது acetylene. oxygen ஒட்டுதலுக்கு துணை போகுது. oxygen ஒட்டுறதுக்கு என்ன வேணும்? oxygen. acetylene அது நாங்கள் எரிவை கொடுக்குறது acetylene. What is acetylene? It is a C2H2. What is acetylene? It is a hydrocarbon. What is a hydrocarbon? It is alkane. There are hydrocarbon, alkene. But this is the alkyne. C2H2 acetylene. 2 கார்பன் அணுக்களையும் 2 ஹைட்ரஜன் அணுக்களையும் கொண்ட அந்த வாயு acetylene. ஆகவே நாங்கள் 2 வகையான வாயுக்களை பயன்படுத்துகிறோம்ன்றது உங்களுக்கு இந்த 2 வாயுக்கள் எங்கே இருக்குது? இந்த சிலிண்டர்களில் இருக்குது. இந்த சிலிண்டர் 2 விதியில் ஒன்று ஆக்சிஜன் சிலிண்டர், ஒன்று வந்து அசெட்டிலின் சிலிண்டர். இந்த சிலிண்டர் இல்லை, இது வந்து நைட்ரஜன் சிலிண்டர். நாங்கள் கேஸை இவனப்போ எங்களுக்கு தேவை இந்த 2 சிலிண்டர். ஒன்று அவை இதில் இருக்குது, ஆக்சிஜனில் இருக்குது, அசெட்டிலின் இருக்குது. ஆனால் சில கராய்ச்சியில் 3 சிலிண்டர் வைக்கிப்பாங்க. ஒரு கரத்தையில் எப்படி கொலிச்சு எடுப்பாங்க. அது வந்து டேஞ்சரஸ் மெத்தட். அது என்னன்னு சொன்னா கெமிஸ்ட்ரியில்
கல்சியம் கார்பைட்டுக்கு நீரை சேர்த்த மாட்டா அசெட்டிலீன் வரும். கல்சியம் கார்பைட்டுக்கு நீரை சேர்த்தா அசெட்டிலீன் வரும். CaC2 அதுக்கு நீரை சேர்த்த மாட்டா அசெட்டிலீன் வரும். அது கொஞ்சம் லாபம். அசெட்டிலீன் கேஸை நாங்கள் காசுக்கு வாங்குறதை விட அந்த கல்சியம் கார்பைட்டை போட்டு நீரோட சேர்க்கல. அப்போ ஒரு கரத்தை வச்சிருப்பாங்க, கரத்தையில் கல்சியம் கார்பைட்டு மிதிக்கும், நீர் மிதிக்கும். அப்போ அவன் கொஞ்சம் கீழே இப்படி கழிப்பா. கழிக்கக்குள்ள கல்சியம் கார்பைட்டு நீர்வினையும் மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகலாம் என்ன வரும்? அசெட்டிலீன் பாய் வரும். ஆனால் அது வந்து டேஞ்சரஸ். அதால் பல பிரச்சனைகள் விபத்துக்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த ஒட்டுதல் முறைமைகளை வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் த சேஃப்டி. என்ன சாமான்? சேஃப்டி, பாதுகாப்பு. அப்போ நாங்கள் இந்த பில்டிங்கை யூஸ் பண்ணக்குள்ள நீங்கள் பாதுகாப்பு கண்ணாடி போடணும், கோகுல்ஸ், பாதுகாப்பு ஹெல்மெட் போடணும், கிளவுஸ் போடணும், கையுறை போடணும். விலங்கானே மிக மிக முக்கியம் என்ன? பாதுகாப்பு கண்ணாடி, கோகுல்ஸ். சேஃப்டி கிளாஸ் என்று சொல்லுவோம். The special name for that is the goggles. சரியோ, வெளியில போட்டு தான் செய்யணும். அதிலே மிக முக்கியம். எந்த அனுபவத்தில் நடந்திருக்கிறது பார்க்க கூட கீழே இருக்க கோஸ் பைப் இருக்கு. நாங்கள் செருப்போட நிற்கக்குள்ள இது மிரிவாடுமா, காலில் மிரிவாடுதான் பார்த்துக்கொள்ளணும். அதான் மிக முக்கியம். நான் அந்த அனுபவத்துக்கு பிறகு நான் பல அனுபவங்களை விபத்து ஃபேக்ட்ரியில் நான் இருக்கக்குள்ள லங்கம் ஸ்லோன் லிமிடெட்டில் நான் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்காக போய் உதவி பொறியியலாளராகி உற்பத்தி முகாமையாளராகி பராமரிப்பு முகாமையாளராகி வேலை செய்தனா. அதே மாதிரி ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரியிலையும் வேலை செஞ்சிருக்கேன். ஐஜிஎஸ் கார்மெண்ட் கட்டினாங்க, ஸ்டாக் கார்மெண்ட்ஸ் கட்டினாங்க. லங்கம் ஸ்லோன் லிமிடெட் கலம்பு போன்ற பதவியில் 1992 தொடக்கம் 97ஆம் ஆண்டு வரை 98ஆம் ஆண்டு வரையில் நான் படித்த காலங்களில் நான் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கேன். அந்த அனுபவத்தில் 2 விபத்துகள் நடந்தது. ஒரு விபத்து பிறகு சொல்றேன், இன்னும் ஒரு விபத்து இந்த பில்டிங்கால் ஏற்பட்ட விபத்து. என்ன பிரச்சனைடா, எங்கள் லங்கம் ஸ்லோன் லிமிடெட்டில் இந்த தார்களை உருக்குறதுக்கு ஒரு உலை இருந்தாலும் அந்த தாரோடு சேர்ந்து சல்பர் கந்தகத்தை மிக்ஸ் பண்ற பிக்மில் என்று சொல்லுவாங்க. அந்த மிக்ஸ் பண்ணி எடுத்த உடனே ஒரு சுவிங்கமாயி ஒரு இதோண்டு வரும். அதைத்தான் ரப்பர் மரத்தை வெட்டினதுக்கு பிறகு பால் எடுத்ததுக்கு பிறகு அதில் மலைகள் பெஞ்சா பட்டைக்குழு உள்ளாத அந்த தண்ணி போகாமல் பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் அது சுவிங்கமாயி ஒரு படை ஒன்றுக்கு அதை தொட்டுரு. அது வந்து என்னன்னு சொன்னால் அந்த தாரும் அந்த கந்தகமும் சேர்ந்த வல்கனைஸ் என்ற மாதிரி ஒரு அதை கை டிமாண்டாக இருந்த இலங்கையில் ஒரு காலத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருந்தோம். ப்ரொடக்ஷன் வந்து கூடிக்கொண்டிருந்தீங்க. They increased the production of that. When I was in the 99, maybe then from the 1990 to the 1998 in Langham Stone Limited, I was a management trainee, assistant engineer, maintenance engineer, production manager, assistant production manager, acting factory manager. These are the posts. Not only that, but also in the garment factory, IGS Garment Katinayaka, I was a maintenance manager. Therefore, I gained very good knowledge about the engineering. I gained very good knowledge. This time I can remember there is a person, Meghanta Devan, he is a technical advisor. I learned from him lot. Aswa Srivardhana, production manager, consumer product. I learned lot of from him. And Abhayanand, they are my boss. Channa Gunasinghe, managing director. Jai Singh, he is the chairman. All I am loving them, they are loving me. When I was at Langham Stone Limited. And I just come and cut it. There's a person, it's a Mohandi Alvis. Then in the Langham Stone Limited, there's another person, Anil Ratnayake. These are, அவங்க வந்து நான் இன்று ஞாபகத்தில் வச்சிருக்கிறேன். படிக்கக்குள்ள பல விடயங்கள் எனக்கு வந்தது. ஆகவே நாங்கள் படித்ததை மறக்கக்கூடாது, படித்தவற்றை மற்றவர்களுக்கு பயிர வேண்டும், விமர்சிப்பதை விடுக்க விடணும். ஒருவர் பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. விமர்சனம் செய்துவிட்டு தான் முன்னேற வேண்டும் என்கின்ற பாதையிலே யாரும் வரக்கூடாது. நீங்கள் வந்து என்ன ஒன்று படிக்கணும், படிக்க பட்டம் விடணும், NPP 4 எடுக்கணும், 5 எடுக்கணும், 6 எடுக்கணும், டிகிரி எடுக்கணும், ஒரு நல்ல சமுதாயத்தில் நல்லவர்கள் வாழ வேண்டும். அதுக்காக வேண்டி குறுக்கு வழியில் போகிறத யாருமே சிந்திக்கக்கூடாது. இதால் தான் எனக்கு இந்த நுழைக்கியல் வந்தது. அதெல்லாம் நான் சொன்னேன். இந்த ப்ரொடக்ஷன் கூடிக்கொண்டு இருக்கக்குள்ள பூட்ஸ் போட்டு இருந்த அவரோட பேர் வந்து ஃபெர்னாண்டோ ஞாபகம். அந்த தாரை உருக்குறதுக்கு பாய்லர் ஒன்று இருக்குது. அந்த பாய்லருக்குள்ளே போகிறோன்னா பாய்லர்ண்டா நம்மளோட போச்சு, தண்ணி வைக்கிற போச்சு. அந்த போச்சு போய் பின்னோம்பெரிய இது இருக்குது. பாய்லர் கவர்மெண்ட் ஃபேக்ட்ரியில் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி எல்லா ஃபேக்ட்ரியிலையும் இருக்குது. நீராவியை பெறதுக்கு பயன்படுத்துறது பாய்லர்.
அந்த பாய்லர்லேருந்து நீராவி எடுக்கக்குள்ள அந்த பாய்லரை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு லைசன்ஸ் வேணும். சும்மா போய் ஆப்ரேட் பண்ணாது, கார் ஓட்டுற மாதிரி. அந்த பாய்லர் ஆப்ரேட்டிங் லைசன்ஸ் எனக்கு தந்தது வந்து எம்ஏ ஜஸ்டின் சொல்லி அவர் he was a former general manager of the paper corporation Balachene, and he was a general manager for the National Paper Corporation. When he was there, he is the person, is the boiler operating license assessor. He's the one gave me in the boiler operating license 1994-5. அதுக்கப்புறம் அந்த ரூமுக்குள்ளே போகல, இல்லாட்டி அது வந்து என்ன பெரிய இது படிக்க பிறக்கும் மானே. அதில் ப்ரெஷர் கேஜ் எல்லாம் இருக்குது, அமுக்கத்தை பார்க்கணும், பார்க்காம போடையலா, வெரி டேஞ்சர். அதே மாதிரி நான் என்னத்தை சொல்ல வரேன், சேஃப்டி முக்கியம், பாதுகாப்பு முக்கியம். அப்படியே செய்து கொண்டிருக்கக்கூட அந்த தாரை அதோட கந்தகத்தோட உருக்கிட்டிருக்கக்கூட அந்த ஃபினாண்டு நல்ல ஞாபகம். அவர் கீழே பார்க்காம நடக்கக்கூட என்ன செய்யறா, அந்த பைப் இருக்கு, அதாவது அசட்டிலின் பார கேஸ் அசட்டிலின் எடுத்து நாங்கள் சுவால வைத்து கொண்டு இருந்தாங்க. அதில் அப்புறம் என்ன செய்யறா, தன்னை பூட்ஸால இப்படி மிதிக்கி கடந்துட்டார் நினைக்கிற கீழே பைப்பு. அந்த என்ன செய்திக்கன்னு சொன்னால் ஆணி இருந்தது அவரோட பூட்ஸில், ஆணியை குத்து அப்படி புஷ்கண்டு அடிச்சுக்கி 10 நெருப்பில் பதவி பெரிய ஃபேக்ட்ரியே எரிஞ்சிக்கி கொழும்புல. தெமடகுட போலீஸ் தான் அந்த டைமில் இருந்தது. உடனடியாக தெமடகுட போலீஸ் ஃபயர் பிரிகேட் எல்லாருமே இருந்தாங்க. எனக்கு பேஞ்சாவும் பத்திமா கோலி காமல் பத்திமா கல்லூரி என்ற முன்னாள் ஃபுட்பால் பிளேயர். அதே மாதிரி தெமடகுட போலீஸில் ஒரு கால அந்த அந்த சம்பவம் நடக்கிற காலத்தில் ஓய் சேர்ந்தவர். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் எஸ்எஸ்பியாக இருந்து ஓய்வு பெற்ற சனிஸ்லோஸ் அவர்கள் வந்து நிற்கிறார். அவரை நாங்கள் ஹொண்டமுவோம். அப்போ நான் அவரோட கதைக்கிறேன். அவர் சொல்கிறேன், நான் வந்து கல்முனை நான் ஃபெட்டிவா படிச்சுட்டு கேட்டேன், ஓம் ஃபுட்பால் டீமில் இருந்தீங்களா ஓம்னு சொல்லி. அது ஒரு பெரிய வரலாறு. அந்த ஃபேக்ட்ரி பற்றினது காரணம் வந்து சேஃப்டி, கீழே குறிஞ்சி பார்க்கல விலங்கு. ஆகவே என்ன முக்கியம், உங்களோட பாட்டா போட்டிருக்கே, பாட்டாவில் ஆணி இருக்காண்டு பார்த்துக்கொள்ளணும் முதல்ல. இந்த வேலையில் செய்யக்கூடாது முதல்ல. இல்லாட்டி இது யாருக்கு, இது உனக்கு மட்டும் பிரச்சனை ஏற்படுத்தாது, எல்லாருக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும், சூழலுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். நம்ம டெக்னாலஜி ஆகவே சேஃப்டி இஸ் த வெரி இம்பார்ட்டன்ட். சேஃப்டி இஸ் த வெரி இம்பார்ட்டன்ட். இட் இஸ் prevent an accident. சேஃப்டி இஸ் த prevent an accident. ஒரு விபத்தை தடுப்பதற்காக, ஒரு மனித உயிரை பாதுகாப்பதற்காக, மனித இழப்பை தடுப்பதற்காக நாங்கள் there are lot of the safety precaution method, பாதுகாப்பு வழிமுறைகள் இருக்குது. அந்த வகையில் பாதுகாப்பு என்பது முக்கியம். கூகுள்ஸ் போடணும், அதை இப்போ சொல்லிது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 சிலிண்டர் இருக்குது தெரியும். அதில் வந்து சிறிய சிலிண்டர் ஒன்று இருக்குது, பெரிய சிலிண்டர் ஒன்று இருக்குது. பெரிய சிலிண்டரில் என்ன இருக்கும், ஆக்சிஜன். சிறிய சிலிண்டரில் என்ன இருக்கும், அசட்டிலின். பெரிய சிலிண்டரில் ஆக்சிஜனும் சிறிய சிலிண்டரில் அசட்டிலியும் இருக்கும். அது கலர் கோட் இருக்குது. இது கலர் வந்து வேறு கலரில் இருக்குது. ஆகவே இங்கே கருப்பும் சோப்பு இருக்கு. ஏன்னா பெரிய சிலிண்டர் ஆக்சிஜன், சிறிய சிலிண்டர் அசட்டிலின். பெரிய சிலிண்டர் ஆக்சிஜன், வாட் இஸ் ஆக்சிஜன், O2. சிறிய சிலிண்டர் அசட்டிலின், C2H2. ஆனால் வெல்டிங் ராக்கில் சொன்னேன், கல்சியம் காப்பைட்டு நீரும் வச்சிருப்பேன், அசட்டிலினையும் வச்சு. அது இட்ஸ் ஆல்சோ டேஞ்சரஸ் மெத்தட். சரியோ, இப்படி இருக்கக்குள்ள இதில் பயன்படுத்தப்படுற என்ன இருக்கிற வேற சொல்ற ரெகுலேட்டர். என்னன்னு சொல்ற ரெகுலேட்டர். ரெகுலேட்டர் என்னன்னு சொன்னா, இந்த சிலிண்டருக்குள்ள எவ்வளவு அமுக்கம் இருக்குது, இந்த அமுக்கத்துக்கு அழகெல்லாம் இருக்குது. சரியா, அதை நான் ஒவ்வொன்று அப்புறம் படிப்பேன். என்னென்ன அழகு, அமுக்கத்தை அழகிற என்னென்ன அழகு, அமுக்க சம விஷயங்கள் பரப்பு, விஷயங்கள் பரப்பு. ஓரளவு பரப்புல தாக்குற விஷயம் வந்து அமுக்கம் எனப்படும். அந்த அமுக்கத்தை அழகிறதுக்கு பல அழகு இருக்கு. நியூட்டன் மீட்டர் -2 இருக்குது, பஸ்கால் இருக்குது, பார் இருக்குது, அட்மாஸ்பரிக் பிரஷர் கணக்கு இருக்குது அதில். சரியோ, அதை நாங்கள் ப்ரொவைட். அப்போ இங்கே ப்ரெஷர் கேஜ், அதாவது சிலிண்டருக்கு உள்ள ப்ரெஷர் என்ன, சப்ளை ப்ரெஷர் என்ன 2 புரியுது சொல்ற ரெகுலேட்டர். இதில் பூட்டினால் திறக்கப்படும், திறந்தால் பூட்டப்படும். அது கவனம். பூட்டினால் திறக்கப்படும், திறந்தால் தேதியே முக்கியமாக. பூட்டினால் தான் திறக்கும். நாங்கள் பூட்டுறவங்க பூட்டினா இங்கே திறக்கப்படுது, வேலை வந்து ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி இதுக்கும் ரெகுலேட்டர் இருக்குது. ரெகுலேட்டர் எடுக்கக்குள்ள இங்கே பார்த்தோம்டா, இந்த ரெகுலேட்டர் 2 எடுத்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா கோஸில் வருது. என்ன, ஒரு சிவப்பு கோஸ் அசட்டிலின், நீல கோஸ் ஆக்சிஜன் வருது. இந்த 2 கோஸும் எங்க இணையுதுன்னு சொன்னா வெல்டிங் டோர்ச். திஸ் இஸ் கால்ட் த வெல்டிங் டோர்ச். வெல்டிங் டோர்ச்சில் இணையுது. இணையக்குள்ள நாங்கள் 2 வாயுவையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கோம். அதெல்லாம் மாதிரி பழக்கத்தில் வரும். வரக்குள்ள 2 வாயுவை மிக்ஸ் பண்ணி வரக்குள்ள நாங்கள் நெருப்பை தட்டி வைக்கக்குள்ள இதில் என்ன வரும், நெருப்பு வரும். அந்த நெருப்பு நாங்கள் ஒட்டுறதுக்கு வேணுமா அல்லது வெட்டுறதுக்கு வேணுமா அல்லது சூடாக்க வேணுமான்றதை பொறுத்து அந்த ஃப்ளேமை நாங்கள் மாற்றிக்கொள்வோம்.
There are three type of flame which will come out. There are the, this is the regulator, this is the welding torch. We are mixing two gases, one is oxygen, other one is the acetylene. By using the flame, there are three type of the flame it is produced. One is the oxidizing flame, oxygen goodiyadu. The second one is the carburizing flame, acetylene goodiyadu. The third one is the neutralizing flame, flame, ambadu kambal, the vayu, mix pandrathu. Agave, what is the flame be needed? For the heating process, cutting process, and the welding process. அப்போ இதுக்குள்ள எடுத்து செய்யலாம். இப்போ விளங்கிட்டாச்சு. ரைட். இப்போ எடுக்கக்குள்ள இப்போ என்ன போகிறேன்னு சொன்னால் இப்போ துறக்க போகிறேன். துறக்கக்குள்ள கவனம் முதலாவது அசட்டிலினி தான் துறக்கணும். முதலாவது அசட்டிலினி. இப்போ வந்து இப்போ இதை பூட்டணும். என்ன பூட்டினா துறக்கப்படும். இந்த முதல்ல ஒரு வெல்டிங் ரோக்கில் ஒரு கீ இருக்காரு. என்ன பிரச்சனை இருந்தாலும் ஓடிடப்படாது. இவரை மெயின் கீ இவரை பக்கண்டு பூட்டினா வேறு ஒன்றுக்கும் வராது. இவரை மெயின் ஆட் வேற எப்பயும் இருக்கணும். பிரக்ரியை செய்யக்குள்ள 10 இதை முதல்ல அசட்டிலினை பூட்டிடணும். பூட்டினா ஒன்றும் நடக்காது. எடுத்தவன 10 ஓடப்படாது. குனிஞ்சிட்டு வந்தால் அசட்டிலினை சாவி அதெல்லாம் வச்சிருக்கணும். பிரக்ரியல் முடியும் மட்டும். இப்போ வந்து இதை வந்து துறை சரி துறந்த கணக்கு துறக்கப்படா. இதற்கு ஒரு ரைட் கணக்கு துறக்கிறேன். துறந்த புள்ளா வந்து பிச்சுட்டு வந்துடும். ரைட்டா இப்போ பாருங்க இதை பூட்டு. இப்போ இவரை இப்போ இதை பூட்ட போறாரு. இப்போ பூட்டுனா இங்கே சொல்ல விடுமா? சரியா இதை பூட்டு. இப்போ வந்து இதானே சோப்பு சரி சத்தம் இருக்கு வரல ரைட் ஓகே வெரி சரி ஓகே. இப்போ ஆக்சிஜன் அது மட்டும் ஆக்சிஜன் இனி போட்டு தெரியல. இங்கே நான் கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு ரெண்டு ரெண்டு வாங்கி பேர் இப்போ நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டோம். இனி நாங்கள் செய்வோம். இப்போ செய்யக்கூட கவனம் முதலாவது அசட்டிலினை திற ஆக்சிஜனை திறந்துடப்படாது. அசட்டிலினை திறக்கம் அவ்வளோதான் தானே. இப்போ வந்து ஃப்ளேமே வை சரியா சரியா முதலாவது இப்போ இந்த இதை இப்போ அசட்டிலினை கூட்டலாம். அஞ்சு சரி கூட்டலாம் இன்னும் கூட்டலாம் சரியா விளங்க வந்து உழைக்க குறைச்சி வச்சு தான் கூட்டி இப்போ ஆக்சிஜனை திறக்கணும். ஆக்சிஜன் நீளம் திறக்கம் பாருங்க. நான் இப்போ இதை என்னதுக்கண்டா நீங்கள் இப்போ இதை பற்றி படிக்க எறிய போகிறீங்க கீற போகிறீங்க. அதுக்கு மேலே இதான் பார்த்து போட்டு எழுதுனா லேசி. இப்போ ஆக்சிஜனை திறக்க பதில் ஃப்ளேம் இதான் ஃப்ளேம் இதே இல்லை விளங்க இதான் ஃப்ளேம். இந்த ஃப்ளேமில் இதை பொறுத்து அந்த 3 வகையான ஃப்ளேமை பிரிக்கலாம். இப்போ விளங்க அப்படி இப்படி எடுக்கிறேன்டி விளங்கிதானே. சரியா விளங்கிட்டாப்ப ஓகே. எல்லாத்தையும் பிரக்ரியல் செய்து முடிஞ்சா இவரை பூட்டணும் இவரை துறக்கணும் அவரை பூட்டணும். பூட்டது பிறகு இன்னொரு எடுத்து பார்க்கணும். இப்போ வருதாண்டி வருது பூட்டுப்படுது. அது இதுக்குள்ள இருக்கிறது பட்டை விளைக்கிறது சரியா. இப்போ விளங்கிட்டா நீ ரைட். இனிதான் எழுத போறோம். இப்போ சின்ன சிலிண்டர்ல என்ன இருக்கும் அசெட்டிலின். பெரிய சிலிண்டர்ல என்ன இருக்கும் ஆக்சிஜன். இதுல உள்ள இதுக்கு என்ன பேர் ரெகுலேட்டர். ஓகே இதுக்கு என்ன பேர் வெல்டிங் சோர்ஸ். இதுல வந்து மிகவும் முக்கியமானது இந்த பிரக்ரியையில மிகவும் முக்கியமானது என்ன சேஃப்டி பாதுகாப்பு. ரைட். இதுல என்னென்ன வாயுக்கள் பயன்படுத்தப்படுது ஆக்சிஜன் அசெட்டிலின். அப்ப அதுல 3 வகையான ஃப்ளேம் பெர்மெண்ட் சொன்னா என்ன ஃப்ளேம் பாப்பா சொல்றீங்களா? கார்பரைசிங் ஃப்ளேம், ஆக்சிடைசிங் ஃப்ளேம், நியூட்ரலைசிங் ஃப்ளேம். 3 வகையான ஃப்ளேம்களை நாங்க பெறக்கூடியதாக இருக்கும்.
ஆகவே ஆக்சிஜனும் அசெட்டிலீன் தான் இதில் பங்கு பெற்ற வாயு. அப்படி இல்லாமல் வெல்டிங் கரைக்கல 2 சாமான் வச்சிருப்பான். தண்ணியோட சேர்த்து என்ன நிற்கும்? நீரும் கல்சியம் கார்பைட் CaC2. கல்சியம் கார்பைட்டும் நீரில் சேர்ந்தா அசெட்டிலீன் உருவாகும், ஹைட்ரோ கார்பன் உருவாகும், எதையும் உருவாகும். எல்லாருக்கும் நல்லா விளங்கிட்டா? எல்லாருக்கும் விளங்கிட்டானே? இதை நாங்க இனி வந்து விரிவாக நீங்க ஒவ்வொரு ஆட்களும் செய்யணும், கையால் எடுத்து ஒவ்வொரு ஆட்களும் ஒட்டணும். அதுக்கு முதல்ல என்ன வேணும்? இந்த படிமுறை தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அதை கீழே எல்லாம் தனித்தனியாக அவ்வளோ செய்யணும். இது சரியாருவா? நீங்க பிரேக்கில் ஒன்றுமே செய்ய மாட்டீங்க. ஆகவே இதில் கவனமாக மிகவும் அவதானமாக எல்லாரும் கூடியாம குமிஞ்சிரியாம காலெல்லாம் பார்த்து விரிவெடுதாண்டு பார்த்து செயல்படணும். ஓகேயா? நன்றி நன்றி.